Hello friends, welcome back to my channel. இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி எப்படி மெயின்டைன் பண்றதுன்றத பத்தி தான் இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணேன். வாங்க ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். என்ன ஃப்ரிட்ஜை நான் எப்படி க்ளீன் பண்றேன்றதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் சுவிட்சை ஆஃப் பண்ணி பவர் ஆஃப் பண்ணிட்டு ப்ளக்கை ரிமூவ் பண்ணிடணும். திஸ் வெரி இம்பார்ட்டன்ட், இதை மறந்துடாதீங்க. அதுக்கு பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற எல்லா திங்ஸையும் வெளியே எடுத்து வச்சுட்டு எல்லா ட்ரேயையும் இப்படி ரிமூவ் பண்ணி எடுத்துடுறேன். இந்த 3 கிளாஸ் ட்ரேயும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இப்படி பொலித்தீன் கவரை யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ ட்ரேயை வாஷ் பண்ண போகிறேன். இந்த ட்ரே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வார்ம் வாட்டரோட டிஷ் வாஷும் லைம் யூஸும் சேர்த்து அதை இப்படி ஒரு சாஃப்டான டவலில் எடுத்து யூஸ் பண்ணி ட்ரே எப்படி வாஷ் பண்ணுறேன். மற்ற எல்லா ட்ரேயையும் இப்படியே வாஷ் பண்ணி எடுத்துடுறேன். ஃப்ரீசரில் ஐஸ் படிஞ்சிருந்தா இந்த டீப்ரோஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணினா ஐஸ் மெல்ட் ஆகிடும். இல்லாட்டி ஒரு பவுலில் ஹாட் வாட்டர் எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சிங்கன்னாலும் ஐஸ் உடனே மெல்ட் ஆகிடும். அதோட உங்களோட ஃப்ரீசரில் எப்பெல்லாம் ஐஸ் எக்ஸஸாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த டீப்ரோஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நாம ஃப்ரிட்ஜோட உட்பகுதியை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கும் வார்ம் வாட்டரோட டிஷ் வாஷ் அண்ட் லைம் யூஸை கலந்து ஒரு டவலை யூஸ் பண்ணி எப்படி ஃப்ரிட்ஜை துடைக்கணும். இன்னொரு டவலால் வார்ம் வாட்டரை யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜை க்ளீனாக துடைச்சிடுறேன். ஐஸை ரிமூவ் பண்ணுறதுக்கோ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கோ கூர்மையான எந்தவித டூல்ஸையும் யூஸ் பண்ண வேண்டாம். தட்ஸ் இட், ஃப்ரிட்ஜோட உட்பகுதி கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுது.
இல்லாமல் பாதுகாத்து வச்சிருக்கிற இந்த ஃப்ரிட்ஜை நாம் க்ளீன் பண்ணும்போது டிஷ் வாஷோட லைம் யூஸ் அண்ட் வார்ம் வாட்டரையும் கலந்து யூஸ் பண்ணுறதே நல்லது. அப்போ தான் பாக்டீரியாஸ் அண்டாமலும் ஃப்ரிட்ஜை நல்ல ஹைஜீனிக்காகவும் வச்சுருக்க முடியும். அதோட ஹார்டான ஸ்பாஞ்சை யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதை விட இப்படி சாஃப்டான டவலால் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதே பெஸ்ட். இப்போ ஃப்ரிட்ஜோட வெளிப்பக்கத்தை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். வார்ம் வாட்டரோட கொஞ்சம் டிஷ் வாஷும் லைம் யூஸும் கலந்து அதை ஒரு டவலால் எடுத்து இப்படி ஃப்ரிட்ஜை துடைக்கணும். ட்ரையான டவலால் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு ஃப்ரிட்ஜை துடைச்சிடணும். ஃப்ரிட்ஜோட பேக் வாட்டர் ரிசர்வாயர் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஃப்ரிட்ஜில் உள்ள வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணுறதுல எந்த சிரமமும் இருக்காது. இதை சிம்பிளாக ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். மற்ற பகுதியை இப்படி ட்ரையான டவலால் மட்டும் மெதுவாக கவனமாக துடைச்சி விட்டுறணும். இதுக்கு தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வாட்டர் டேங்கில் தண்ணி தேங்க ஆரம்பித்ததும் மொஸ்கிட்டோஸ் பெருகாமல் இருக்கணுமன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவேன். அதோட 2 weeks ஒன்ஸ் இந்த வாட்டர் டேங்கை ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிடுவேன். இந்த ஃப்ரிட்ஜில் 4 சைட்ஸும் ஃபுல்லி கவர்ட். ஸோ அடிஷனலாக இந்த ட்ராலியை வாங்கி யூஸ் பண்ணுறேன். ஃப்ளோர் கிளீனிங் அண்ட் மோப்பிங் டைமில் இது வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரிட்ஜ் எப்பவுமே சிவருக்கு பக்கத்தில் இருந்து 1 feet தள்ளியே வைக்கணும். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்த எல்லா ட்ரேயையும் ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். ஒன்ஸ் தான் ஃப்ரிட்ஜ் எப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவேன். பட் இடையிடையே மேலோட்டமாகவும் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிக்கொள்ளுவேன். as usual இந்த 3 கிளாஸ் ட்ரேயையும் பொலித்தீனால இப்படி கவர் பண்ணிடுறேன். ஃப்ரிட்ஜோட டோர் கைப்பிடியை அடிக்கடி பிடிக்கிறதால கைப்பிடி கிளீனாக இருக்கணும்ன்றதுக்காக எப்போவுமே இப்படி கைப்பிடியில் டவலை சுற்றி வச்சிருப்பேன். அதோட ஃப்ரிட்ஜ் டோருக்கு பக்கத்தில் எப்பவும் இப்படி ஒரு கார்பெட்டை போட்டு வச்சிருப்பேன். ஸோ இது கன்வீனியன்ஸாக இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணிட்டு ஐஸ் ட்ரேயில் வாட்டரை ஃபில் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜ் டோரை 30 மினிட்ஸுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். பிறகு ஃப்ரிட்ஜ் கூலானதும் திங்ஸரை ஃபில் பண்ணிடலாம்.
ஃப்ரிட்ஜில் கதவை அடிக்கடி திறந்து மூடாதீங்கன்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பிகாஸ் சம்மர் டைமில் ஃப்ரிட்ஜ் கதவை திறந்து பக்கத்தில் இருந்தாலே சில்லுண்டு இருக்கும். இது எந்த பழக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்